இன்றைக்கி மார்னிங் எல்லா பேர்ட்ஸுமே ஃபுட் ஃபீட் பண்ணிட்டு தான். அப்போ திடீர்னு ஒயிட் அம்பர் கேஜோட ஞாபகம் வந்து சரி ஓகே அதை போய்ட்டு பார்க்கலான்னு பார்த்தா கேஜ் ஃபுல்லாகவே ரொம்ப டர்ட்டியாக இருந்தது. சரி ஓகே இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்ட்டு புதுசாக மரத்தூள் எல்லாமே மாற்றி வச்சுட்டு சிக்ஸை பார்த்தா ரொம்பவே ஆக்டிவாக இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு மேலே வந்து பார்த்தா ஃபீமேல் கேஜும் சேம் அதே போல இருந்தது. பிகாஸ் நம்ம ஃபீமேலை வெளியிருந்து திறந்து விடுறோம், மறுபடியும் லாக் பண்ணிடுறோம், உள்ளார கவனிக்கல, கொஞ்சம் வெட்டாக வந்து ஸோ உள்ளார்ந்து எல்லாத்தையுமே வெளியே போட்டு நம்ம ஸ்டாக் வச்சுருந்தோம் அந்த மரத்தூள் எல்லாமே. ஸோ ரெண்டு இதுலேயும் வந்து பார்த்தா ஃபுல்லாக டாப் அப் பண்ணி விட்டோம். நம்ம அதுபோல் இப்படி பண்ணுறோம், அடிக்கடி அதுங்க டர்ட்டியாகாமல் பார்த்துக்குறோன்றப்போ பேர்ட்ஸ்க்கு மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன் ஆகிறத நம்ம தடுத்துடலாம். காஸ் அதுங்க போகிற எச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுங்க நிற்க சேம் இதே போல்ட்டாகும். அது முடிச்சுட்டு மேல் கேஜ் நான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டேன். இவங்களுமே நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க. நம்ம இது போல் பண்ணுறன்றப்போ மழை டைமில் நல்லா பேர்ட்ஸுக்கும் நல்லா கதப்பாக இருக்கும், ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி தரையில் கேஜ் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக அது போல் பண்ணுங்கள். இது ஒரு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு ஈஸியான வே சொல்லலாம். ஸோ நீங்கள் இது போல் பண்ணுறீங்கன்றப்போ மறக்காமல் க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். நான் தேடி பார்த்தேன், நான் எங்கே வச்சு ஞாபகம் இல்லை. ஸோ அதனால் நான் க்ளவுஸ் போடாமல் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது போல் பண்ணாதீங்க. ஸ்டே டியூன்டு ஃபேம். பாய்.